that smells really nice. அபிஷேகம் பண்ணப்பட்ட தைலம். That has been blessed. அது அவருடைய தலையிலே ஊற்றப்பட்டு. As he was going down the தாடிகளின் வழிகாய் and the beard அங்கிகளின் மேல் கடந்து வருகிறது and on his robes அந்த தைலத்துக்கு and in that oil நல்ல தைலத்துக்கும் and for that and the difference between that and good oil சீயோன் பர்வதம் மேல் இறங்கும் பனிக்கும் and the ice and the that covers the Zion இந்த கூடி வருதல் அமைந்திருக்கிறது and it's same as that அதுக்கு அது நிகராய் இருக்கிறது and it is similar to that நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் I'm telling you நீங்க என்ன தெரிஞ்சிருந்தாலும் தெரிந்திருக்கா விட்டாலும் whether you know anything or not ஒவ்வொரு தடவை நீங்கள் கூடி வரும் பொழுது அங்கே நன்மை உண்டாகிறது and every single time we come together there's ஜீவன் உண்டாகிறது there'll be life கரங்களை தட்டி சொல்லுங்க ஆமென் clap your hands and say amen அதை சுதந்தரிக்கவே நாங்கள் வந்திருக்கிறோம் enjoy that அதை பெற்றுக்கொள்ளவே நாங்கள் வந்திருக்கிறோம் and receive it அங்கே ஆண்டவர் and where there aaronudaiya sirasin mel oottapatta thailathile the oil that was poured down on aaron's robe hermon mele rangan paniyile and the snow that falls upon aaron aashirvadam irukkendral and there's blessing there naan sollugiren I'm telling you tiruchabaiyile varugira pillagal meedhu kadandu varuvathu kristuvukkoodaga and when you come together into the church because of Lord Jesus aaronu koodagalla not by through aaron aaronilum melana kristuv koodaga the one above aaron who is Jesus Christ yes kristuv kulle vanda abhishegam engalukulle kadandu varugirathu the same blessings the anointing that came through Jesus avarkulle kadandu vanda parisuttham engalukulle kadandu varugirathu and the holiness that in him is coming avarkul vanda neethi engalukul varugirathu and the justice that came through him is avarkul irukkira aashirvadam engalukul varugirathu blessing that was inside him is vedam solugirathu sagodharar orumithu vaasam pannugira andha idathile aathanai aashirvaadangalum kadandu varugirathu the word of god say wherever the brothers unite together there are a multitude of blessings hallelujah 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 indha sagodhara uravu and this relationship miga vilaiyira petrathu and it is so worthy adu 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 pole or aashirvaadamana adu pole or vilai uyarnda kaaryam kaandavatra kangalla illave illa it's so richful and there's nothing worthy like that devan engal mathiyile orumai paattai kondu varuvadhukku thannudaiya sarirathai peekka kodutar and for us to have unity he gave his body idha kurichu aandavar enna sollugira and what is god saying about matthai 22th adhigaram and turn to matthew chapter 22 22th adhigaram 35th வசனத்தில் இருந்து நாங்கள் வாசிப்போம் Matthew chapter 22 and we're going to read from verse 35 Hallelujah Hallelujah மத்தேயு 22 34 ல இருந்து 40 வரைக்கும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாம் And let us read all together from verse 34 onwards சத்தமா வாசிப்போமா Loudly please அவர் சதுசேயரை வாயடைத்தார் என்று பரிசேயர் கேள்விப்பட்டு அவரிடத்தில் கூடி வந்தார் அவர்களில் நியாயாஸ்திரி ஒருவன் அவரை சோதிக்கும்படி போதகரே நியாய பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானதென்று கேட்டான் இயேசு அவனை நோக்கி உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்துமாவோடு உன் முழு பலத்தோடு அன்பு பூர்வமாக இது முதலாம் பிரதான கற்பனை இதற்கு ஒப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல புறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாய பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது சொல்லுங்க ஆமென் சத்தமா சொல்லுங்க ஆமென் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் ஒரு கேள்வி கேட்டார் and that's a question to Jesus Christ andavara ivvalavu periya vedathile edhu mukkiyamana vaarthigal and in everything in the bible what is the most important commandment ipo neenga or exam elutha poringa nu vayunga and if you say if you're going to write an exam and the exam la 175 kelvigal irukkendu vayunga and if there's 175 questions in the exam illa 200 kelvigal irukkendu vayunga and if there's 200 questions adile sollapattirukkiradhu or kurippu and in that exam இந்த 200 கேள்விகளிலே and in those questions நீ எழுதுகிற இந்த ரெண்டு கேள்விக்கு சரியான பதில் எழுதினால் நீ பாஸ் என்று சொன்னால் அதனுடைய அந்த ரெண்டு கேள்வியும் எவ்வளவு ஸ்பெஷல் ஆனது
And if you imagine, if you get right of the two questions they ask in the exam, imagine, and you pass the exam, imagine how worthy that is. 198 கேள்விகளையும் விட்டுட்டு அந்த ரெண்டுல தான் கவனமா இருப்பீங்க. And you can leave 198 question and your focus will be on the two questions. அத ரெண்ட மட்டும் விட்டுட்டு 198 தேர்ட் ராக்கள் மட்டும் தான் ஆமென் சொல்லாம இருப்பீங்க. மற்ற அவ்வளவு பேர் ஆமென் சொல்லுவீங்க. நான் சொல்லுகிறேன், அந்த ரெண்டு கேள்வியும் அவ்வளவு முக்கியம். And those who do always look for the 198 question but not the two question, you're not saying amen. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் 198 கேள்வியையும் தேடி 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 அங்க இருக்கா இங்க இருக்கா ஆராய்ஞ்சு ஆராய்ஞ்சு களைச்சு போனார்கள். நான் சொல்லுகிறேன், இந்த ரெண்டு கேள்விக்கும் பதிலை சரியா எழுதினால் உன் கிறிஸ்தவ வாழ்க்கை வெற்றி உள்ள வாழ்க்கை. Nowadays Christians are searching for this 198 question and missing the two question. I'm telling you, if you pay attention to these two question, your life will be a blessing. அதுல பிரதானமான முதல் கற்பனை என்ன தெரியுமா? And among those two, the one greater is, முதல் கற்பனை என்ன சொல்லுங்க? The first commandment is, you know what it is? இயேசு கிறிஸ்து சொன்ன முதல் பிரதான கற்பனை என்ன? சொல்லுங்க ஆமென். First commandment is, you shall love the Lord your God with all your heart and with all your soul and with all your mind. இப்போ நான் உங்களுக்கு கேக்குறேன். Now I'm asking you. இரண்டாவது பிரதான கட்டளை என்ன? What is the second commandment? ஆ? இல்ல. Wrong. பிள்ளையா சொல்றீங்க நீங்க? இல்ல, நீங்க பிள்ளையா சொல்றீங்க. என்ன தெரியுமா? வேதத்தை ஒழுங்கா கண்ணை திறந்து வாசிச்சா தான் பதில் விளங்கும். முதல் பதில் என்ன தெரியுமா? உன்னதனாகிய கர்த்தர் இடத்தில் முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக, உன்னை நீ நேசிப்பது போல பிறனை நேசிப்பாயாக. இதுதான் முதல் பதில். ஏனென்ற ஆண்டவர் சொல்றார், இதற்கு ஒப்பான, இதற்கு சமனான, இதற்கு சரியான பதில் என்ன பதில் தெரியுமா? இது ரெண்டும் சேர்த்துதான். அப்ப ஒரே ஆன்சர் வேதத்தில் பிரதானம் என்ன? தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடு முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக, அதே போல உன்னை நீ நேசிப்பது போல பிறனை நேசிப்பாயாக. ஒரே ஆன்சர், ஒரே பதில். இது சரியான உங்க வாழ்க்கையில சக்சஸ் தான். That's only one answer from God, and he's saying that you shall love your Lord your God with your heart and soul, at the same time you shall also treat yourself as well as you treat your neighbor. ஆண்டவர் சொல்றார், ஒப்பா இருக்கிற, ஒப்பா இருக்கிறண்டா என்ன? சமமா இருக்கிற அடுத்தது என்னது? ரெண்டும் ரெண்டும் தான். இப்ப பிதா குமாரன் பரிசுத்தாவி என்றதுல நாங்க சொல்லி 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 பழகினதுல நாங்க யோசிக்கிறோம், பிதா பெரிய கடவுள், இயேசு கொஞ்சம் சின்ன கடவுள், ஆவியான கொஞ்சம் குட்டி கடவுள், என்ன ஆவியான எங்களுக்குள்ள அப்படி இல்ல. மூன்று பேரும் ஒருவர், ஒருவர் மூன்று பேர். அது இன்னும் விளங்கிக் கொள்ள காலம் எங்களுக்கு செல்லும். ஆனால் நான் சொல்லுகிறேன், மூன்று பேரும் ஒரே தேவன். See, when we say something equal, God is saying these commandments are the same. You do not separate the Father, the Son, and the Holy Spirit. They are all equal. இந்த ரெண்டு கட்டளைகளும் பிரதான கட்டளைகள். And these two commandments are equal as one another. இப்ப அப்படி ஆண்டவர் சொன்னதால நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். Because of what God said, I'm telling you. நான் தேவனிடத்திலே அன்பாய் இருக்கிறேன். I'm saying I'm love towards God. நான் தேவனோடு மிகுந்த அன்பாய் இருக்கிறேன். I have love towards God mightily. ஆனா சகோதரரோட வம்பாய் இருக்கிறேன் என்றால் அது பிழை. But I fight against my brother, then that's wrong. அது இல்ல. That's not how it is. தேவனோடு அன்பாய் இருக்கிறேன். And I am loving towards my God. என் சகோதரரோடு அன்பாய் இருக்கிறேன். I'm also loving towards my brother. சகோதரரோடு அன்பாய் இருக்கிறேன். I love my brothers. தேவனோடு அன்பாய் இருக்கிறேன். And I'm also loving my God. சொல்லுங்க ஆமென். Say amen. இப்போ நீங்க ஒரு டாக்டர்ட்ட போய் வைத்தியம் பார்க்கறீங்க. And now you're going to a doctor to go for a disease. டாக்டர் சொல்றார். And the doctor is telling you. உங்கள் வயித்துக்குள்ள ஒரு கட்டி இருக்கு. And he's saying there is a lump inside your stomach. அரவாசி எடுத்துட்டேன். And I have taken half of it. It's okay. மற்ற அரவாசி இருக்கட்டும். And I'm going to leave other half of it inside. That's fine. அது பிரச்சனை இல்ல. And that's okay, he's saying. என்ன சொல்லுவீங்க நீங்க? What would you say? அதையும் எடுத்துருங்க. சமன் தான். அரவாசி இருக்கிறது மட்டும் தான், முழுசு இருக்கிறது மட்டும் தான். நீங்க தேவனோட அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி சகோதரரோடு அன்பு கூறாவிட்டால் அரவாசி தான் நிறைவேற்றி இருக்கிறீர்கள். See, it's the same thing. You will tell your doctor to take the other half. So if you are not loving your brother but loving God, it's not right. You should have it as one equal love. சொல்லுங்க ஆமென். ஆமென். தேவன்
கட்டளைகளிலே பிரதான கட்டளை என்ற. And God saying among all the commandments the greater one. ஆண்டவர் சொன்னார் உன் முழு இதயத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு என்னல அன்பு கூறு வேண்டுகோள் அல்ல கட்டளை. And God is commanding you you shall love your God. சொல்லுங்க ஆமென். ஆமென். எல்லாம் எல்லாம் ஃப்ரீ சந்தோஷமா இருக்கீங்களா ஆமென் சொல்லுங்க. Are you happy today? ஏதாவது ஒன்ற கற்றுக்கொள்றீங்களா சொல்லுங்க ஆமென். Are you learning something today? இப்போ நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். Now I'm telling you. தேவன் சொல்லுகிறார். And God is telling you. Love me. So love me. அதனால தான் புருஷன் மாதிரி வைஃப் மாட்ட சொல்ற please love me. That's why husband and wife say they love me. அதுல வெக்கம் ஒண்ணுமே இல்ல. There's no shyness in that. வெக்கப்பட வேணாம் நீ. No need to shy for that. Yes. என்ன வெக்கம்? Why? அதான் பாஸ்டர் நான் முன்னால் உங்களுக்கு முன்னால் என்று சொல்றேன். And that's why pastor I'm standing here saying please love me. Please love him. Amen. Amen. நீ சொல்லுங்க love me. Yes. Yeah. Love why me not? Too. Yes. Why not? அங்க பார்த்து சொல்லுங்க அங்க அங்க. ஆண்டவர் சொன்னார் அன்பு கூறு. God said show love towards me. பாவம் செய்யாதே என்றால் பாவம் செய்தால் பாவமா இல்லையாது? And he said கட்டளைய மீறுவது பாவமா இல்லையா? அப்ப தேவனிடத்தில் நீங்க அன்பு கூறாவிட்டால் பாவத்தில் இருக்கிறீர்கள். Isn't a sin to break his command? So love him. Amen. Amen. அது வருது இல்ல பாஸ்டர். Why is it not coming? It's not coming out of my mouth, pastor. எனக்குள அப்படி வருது இல்ல. It's not coming in me. சில சில பேர் சொல்றா ஜெபம் பண்ணும்போது அழுகுறேன்னு எனக்கு அழுகே வருது இல்ல பாஸ்டர். And some people are saying they're crying when they're praying but it's not coming in. ஒரு ஆள் சொன்னாரு செத்த வீட்டுக்கு போனா இல்ல யாரும் அழுகுறத பாக்க எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. One person said I went to a funeral when I look at them I feel like laughing. உண்மை நீங்க நம்ப மாட்டீங்க ஒரு ஆள் சொன்னார் தான் ஒளிஞ்சு போய் கிணத்தடியில வந்து சிரி சிரின்னு சிரிச்சு திரும்பி வந்தாராம். And this person went by the well and he was laughing so much. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். I am telling you. சில பேருக்கு அது இயற்கையா வருது இல்ல. For some people it just doesn't come naturally. உணர்வா வருது இல்ல. And it doesn't come within. அதுக்கு தானங்க ஆண்டவரை குறித்து அன்பான காரியங்களை தேடி தேடி வாசிக்கோ. That's why you have to search for loving things about God and you have to read it. சொல்லுங்க ஆமென். And say amen. இந்த லவ் லெட்டரை தேடி தேடி வாசிக்கணும். And search for this love letter and read it. அவ்வளவு நன்மை செய்தான்டா. And how many wonderful things he's done for us. அவர் போல ஒரு இரக்க குணம் இந்த உலகத்திலே யாருக்குமே. There's no one who shows such a love towards us. தன்னுடைய ஒரே பேரான குமாரன் தன்னுடைய ஒரே சமனான தேவன் குமாரன் கிறிஸ்து அவரை நொறுக்க கொடுத்தங்களை தெரிஞ்சு கொண்ட பிதாவினுடைய அன்புக்கு அளவே இல்லை. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அவரிலே அன்பு கூறுங்க. கரத்தை உயர்த்தி ஒரு கா சொல்றீங்களா I love you daddy. Please lift your hands up and say I love you daddy. சொல்லுங்க சொல்லுங்க அப்பா நான் உம்மை நேசிக்கிறேன். ஒரு ஒரு வார்த்தை. I love you daddy. Father I love you. அப்படி கேக்க போது சத்தமா கொஞ்சம் சத்தத்தை உயர்த்தி I love you daddy. அவரே நான் உம்மை நேசிக்கிறேன். God ஆண்டவர் சொன்னார் என்னை நேசியுங்கள். God said அதே சமனாய் அதற்கு நிகராய் equally ஆண்டவர் சொன்னார் he said நீ உன்னை நேசிப்பது போல just like you love yourself பிறனை நேசிப்பாய் love your neighbor சொல்லுங்க ஆமென். ஆமென். நீ உன்னை நேசிப்பது போல just like you love yourself பிறனை நேசிப்பாய் and love your neighbor. இப்போ நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். Now I would like to tell you something. முதலாவது one thing தேவனை அன்பு கூறுங்க. And show love towards God. இரண்டாவது and second ungala neengale anbu koorunga and you have to love yourself. Amen. Amen. Naan solran I am telling you thannatham veruthavan ethayume theda maatan naada maatan. The one that hates himself will never seek or search for anything. Adu pisasinudaiya oru thandram and that is the one that Satan has. தற்கொலை செய்ய போகிறார்களே. The people who are going to suicide. அவர்கள் செய்த முதல் காரியம் தங்களை தாங்கள் வெறுத்தது. The first thing they did to themselves is they hated themselves. நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை என்று நினைத்தவர்கள். And they thought that there's no point of living. என்னால் ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று நினைத்தவர்கள். And they say that I am useless. எனக்கு அறிவில்லை என்று நினைத்தவர்கள். They say that I have no brains. என்னால் முடியாது என்று நினைத்தவர்கள். They say that I cannot do anything. என்னால் எதையும் சாதிக்க முடியாது என்று நினைத்தவர்கள். And they say that I cannot achieve anything. தொடங்கி இருக்கிறேன் நான் முடிக்க போவதில்லை என்று நினைத்தவர்கள். And I have started something but couldn't finish it. என்னை நேசிக்க ஒருவர் இல்லை என்று நினைத்தவர்கள். And they think that there's no one to love me. என்னால் இந்த படிப்பை முடிக்க முடியாது என்று நினைத்தவர்கள். And they think that I can't even finish my study. அவர்கள் தான் தங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொண்டவர்கள். And they are the one who's looking to suicide. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். But I'm telling you. உங்களை நீங்கள் நேசிப்பது போல. And if you love yourself. உங்களை நேசிக்கிறதுக்கு நான் ஆயிரம் காரணங்களை சொல்லலாம். And there are millions of reasons I could say why you love yourself.
Jesus said நீங்கள் தான் இந்த உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள் You are the light in this அதனால் நான் சொல்கிறேன் நீ தான் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் Because of that you are the light அதனால் நான் சொல்கிறேன் இந்த உலகத்துக்கு நீ தான் உப்பாய் இருக்கிறாய் Because of you are the salt பரலோகத்துக்கு நீ தான் வாசலாய் இருக்கிறாய் You are the gateway இந்த உலகத்தின் கேள்விக்கு நீ தான் பதிலாய் இருக்கிறாய் You are the answer to this world இந்த தேவனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமா இந்த உலகத்தில் நீ தான் இருக்கிறாய் And you are the one who is அவருடைய சாயலை நீ தான் வெளிப்படுத்த முடியும் And you are the one who can represent him தொடங்கினதை நீ முடிப்பாய் And whatever you start you will finish நீ அச்சம் அடைவது இல்லை And you will have no fear நீ வெட்கப்பட்டு போவது இல்லை There's no need to be shy and நீ தேவனால் அழைக்கப்பட்டவன் And you have been called by அவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் And you have been blessed அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் And you have been chosen உன் முடிவு பரலோக ராஜ்யம் And your ending is in heaven உன்னுடைய வாழ்வு வெற்றி உள்ள வாழ்வு And your life is victorious நீ சாதிக்க பிறந்தவன் And you're going to achieve ஏனென்றால் உலகத்தில் இருக்கிறவனிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர் Because the one inside you is greater than the one in the world வானத்திலும் பூமியிலும் உன்னை வெல்ல ஒரு சக்தியே இல்லை And there's nothing is impossible for here and there நீதான் பரலோகத்துக்கு வாசல் You are the gateway for the heaven உன் நாவிலே ஜீவன் உண்டு And in your tongue there's life உன் சரீரத்திலே சுகம் உண்டு And in your body there's healing ஐஸ்வரியத்திலே உனக்கு குறைவில்லை And you're going to have all the riches எழுந்து நின்று கரங்களை தட்டி சொல்லுங்க நான் தேவனால் பிறந்தவன் Hands and say you because you are born because நான் தேவனால் பிறந்தவன் I am born because of நான் தேவனால் பிறந்தவன் I have been born because of அவருடைய வித்து எனக்குள் இருக்கிறது And he is in me அவருடைய இரத்தம் எனக்குள் இருக்கிறது And his blood is in me அவர் எனக்குள் வாழ்கிறார் And he is living in me அவருக்குள் நான் வாழ்கிறேன் And I am living in him நான் பிரயோஜனமற்றவன் என்று சொல்ல I am not useless இந்த பூமியிலே யாருக்கும் அதிகாரம் கிடையாது Nobody has right to say அதை சொல்ல யாருக்கும் அதிகாரம் கிடையாது Nobody has no right கரங்களை தட்டி சொல்லுங்க Clap your hands and say கர்த்தருடைய பார்வையில் And it is I நான் மிக விலையேறப்பட்டவன் I am worthy சொல்லுங்க நான் விலையேறப்பட்டவன் I am worthy நான் தெரிந்து கொள்ளப்பட்டவன் I have been chosen நான் ஆசாரியன் I am a royal priest நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் I have been anointed நான் ராஜா I am a king ஆளுகை செய்கிறவன் And he is with me Hallelujah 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 நான் சொல்லுகிறேன் I am telling you நீங்கள் ஒவ்வொருவர் and each one of you தேவனுடைய பார்வையிலே and in his eyes மிக விலையறப்பட்ட you have been so hallelujah amen பக்கத்துல உள்ளவர்களுக்கு ஒரு கிஃபை கொடுத்து கேளுங்க என்ன பத்தி தெரியுமா உனக்கு and give a high five to the next person say do you know who I am hallelujah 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 கேட்டவர்கிட்ட சொல்லுங்க எனக்கு தெரியும் and if they ask who ask say I know நீ மிக விலையறப்பட்டவன் and you are heavenly hallelujah hallelujah உட்காருவோம் let's sit down நாங்கள் விலையறப்பட்டவர்கள் we have been worthy amen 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 அதனாலே தான் and because of that ஆண்டவர் god நீ நரகத்துக்கு போவாய் and you are going to hell அந்த ஒரு இடத்துல சொன்னார் and he said that எங்க சொன்னார் Do you know where he said that? எங்க சொன்னார்? Where he said that you go to hell. அட சொன்னாரா நீ நரகத்துக்கு போவாயன்னு? Is anywhere he said that you go to hell? எங்க சொன்னார்? Where did he say? ஹ? தன் இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாகு. இன்னொண்டு இன்னொருத்தல சொன்னார். நீ மற்றவனை பார்த்து லூசு என்று சொன்னார். And in another place if you look at somebody and say you are a fool, உன்னுடைய சகோதரனை பார்த்து நீ லூசு என்றார். And if you look at your brother and say that you are a fool, அது பெரிய கேஸ். And that's a huge case. பிறகு கர்த்தரோட நீ கர்த்தரோட பேசு. So you have to speak to God. சொல்ல கூடாது. You never say that. நான் இப்ப சொல்லிக்கொண்டிருந்தேன். இத தொடர்ந்து ஒரு மணி நேரத்தியால சொல்லிக்கொண்டிருப்பேன் உங்களை பத்தி. And I can say that for 1 hour. நீ யாரென்று இன்னும் சொல்லிக்கொண்டே இருப்பேன். I can say more about how Hallelujah. Good you are. Hallelujah. நீங்க தான் இந்த உலகத்துக்கு வெளிச்சம். And you are the light for this. Hallelujah. Hallelujah. இந்த கஞ்ச புடிச்ச கை தட்டுக்கு இல்லைங்க நான் சொல்றது Let's clap our hands. நீங்க தான் வெளிச்சம். Guys, you are the light. நீங்கள் தான் வெளிச்சம். You are the light. இந்த உலகத்துக்கு நீங்களே வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். And for this world you are the light. நீங்களே வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். You are the light. Hallelujah. Hallelujah. சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுவது அத்தனை நன்மையானது. The brothers for them to unite and to dwell together how wonderful that is athana inbamanad and it is so happy and joy sollunga amen amen hallelujah hallelujah appa sahodara uravu kurichu aandavar sollikulla sonnar and as god was talking about brothers devanidathil anbu kooruvathu pole and just like you show love to god adutathu sonnar unnidathil nee anbu kooruvathu pole and he said just like you love yourself ungala neenga madhiyenga
and you have to respect yourself sollunga amen amen mattavargal madikkonam endu nenikkirathu sari and it's good to think that others people need to respect you naan solren neenga oru ungala neenga madiyunga but you have to respect yourself adupdi enna naan madikkirathu how do I respect sollunga amen amen adanalada ande kulichinga that's why you had a good wash சில பேர் மற்றவர்களை மதிச்சு அவங்க நல்லா இருக்கணும் அவங்க மயங்கி விழுந்துடக்கூடாதுல குளிக்கிற அது வேறு நான் சொல்றேன் உங்களை குறிச்சு உங்களுக்கு கரிசனை இருக்கு and you have to care about yourself உங்களை குறிச்சு உங்களுக்கு மதிப்பு இருக்கு and you have, you think highly of yourself சொல்லுங்க ஆமென் ஆமென் இப்ப now காலம் எழும்பி குளிச்சு இப்படி எல்லாம் ஒரு கோட் ஷூட் எல்லாம் நான் போட காரணம் என்ன தெரியுமா do you know the reason why I'm wearing a wake up in the morning have a wash and put the suit on தேவனுக்கு முன்பாக நான் நினைக்கிறேன் because I'm going to stand in front of my நான் god நான் விசுவாசிக்கிறேன் and I believe நான் அறிக்கை செய்கிறேன் and I'm going to command என்ன தெரியுமா சொல்லுகிறேன் and you know what I'm saying நான் தேவனுக்கு முன்பாக ராஜாவாய் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன் and we've been in front of god I've been chosen as a king அது மட்டுமல்ல and only that மனுஷருக்கும் தேவனுக்கும் இடையில் நடுவிலே and between man and god ஆசாரியனாய் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறேன் And I have been chosen as a royal priest. கர்த்தர் பெரிய பொறுப்பினுடைய கரத்திலே தந்திருக்கிறார். God has given me such a responsibility. நான் மதிப்புக்குரியவன். And I am highly நான் மதிப்புக்குரியவன். Highly regarded. Honestly, honest பண்ணக்கூடியவன். I'm honest. மதிக்கப்படத்தக்கவன். I have been honored. Amen. Amen. சொல்லுங்க ஆமென். Amen. பக்கத்துல திரும்பி பார்த்து கேளுங்க. நான் சொல்ற சரிதானே. நான் மதிப்புக்குரியவன். மதிப்புக்குரியவன். Turn to the next person say am I honored here. Amen. Amen. அட என்னட்ட போய் கேட்டிங்களே என்று சிலர் இல்ல நான் சொல்றேன். நீங்க தான் ஆன்சர் பண்ணணும். You have to answer it. நீங்கள் மதிப்புக்குரியவர்கள். You are highly regarded. சொல்லுங்க ஆமென். Say amen. நீங்க உங்களை மதிக்க பழகுங்க. And please learn to respect yourself. அதால யோசிச்சிராதீங்க பெருமை வந்துருமண்டு. Don't think you will have proudness by that anegarku virupam enna theriyuma you know some people many people like or pastor enda ipdi irukonum enda and they want pastor to be like this emoti fail pannina car vechirukonum you want to you got to have a car like a car that failed emoti idhukku emoti thariyilandu solra car paridhabathila thanda car dhaan vechirukonum and not only that you got to keep a car not just failed emoti but is useless udupu potta appadi podona and if you wear clothes you could wear it like that oru oru idupula oru veetti kodiyila oru veetti pota appadi oru vella shirt aduvum iron panni nee udaiya podendra nilamila inda shirt irukona you can't wear a shirt that is ripping apart na ungalta kekkuren I'm asking you rajavukku udai the clothes for a king adu vyathasamana it will be different vare kulle theriyum உள்ள தச்சாலும் அதெல்லாம் இப்ப வந்து லேட் இப்ப வந்து ஆனா முதல் முதல் டெய்லரிங் ஆசாரியனுக்கு டெய்லரிங் கட்சர் தான் அந்த கட்டிங் எல்லாம் கொடுமேன் அவர் தான் சொன்னார் இப்படி தை at the beginning it is god who gave the clothing for the priest அவன் வந்து அப்படி இருக்கும் he was the tailor and சொல்லுங்க ஆமென் ஆமென் என்ன மதிப்புக்குரியவன் and because you are highly regarded தேனக்கு ஊழியம் செய்கிறவன் and you are doing ministry to him சொல்லுங்க ஆமென் ஆமென் ஆண்டவர் தான் உங்களுக்கு கொடுத்தார் it's god who gave it சொன்னார் and he said அங்க நீ கிரில் போடைக்குள்ள சாரி பலி குடுக்கைக்குள்ள as you sacrifice தகன பலி செலுத்தைக்குள்ள அந்த அக்கினியில as you sacrifice in the fire அத குடுக்கைக்குள்ள அதுல நல்ல டோஸ்ட் ஆகி வர்ற முதல் துண்டு ஆசாரியனுக்கு and they said as you toast the animals the first meat goes to the priest இப்ப எங்கட சபையில எல்லாம் அதிகமான சபைகள்ல சாப்பாடு முடிஞ்சு பாஸ்டர் என்று சொல்றது பாஸ்டர் கிட்ட பாவம் வந்தால் பரிதாபமானிக்கு இட்ஸ் ஓகே நான் பார்த்துக்கொள்றேன் போற வழியில எனக்கு இல்லை எனக்கு ராஜ மரியாதை இல்லை சபையில் நான் சொல்றேன் சில பாஸ்டர்மாருக்கு வந்து சொல்லுவான் பாஸ்டர் முடிஞ்ச நான் சொல்ற ஓகே உள்ள எரியும் காலையில இருந்து உபவாசம் பண்ணி வந்த நான் In some places the pastors they don't get the food because it's run out
நான் உங்களுக்கு சொல்றேன். அப்பர் ஐம் டெல்லிங் யூ. பழைய ஏற்பாட்டில் ஆசாரி எனக்கு அப்படி. In Old Testament for the royal priest it was புதிய ஏற்பாட்டில் நீங்க எல்லாரும் ராஜாக்களும் ஆசாரியர்களும் தான். And the New Testament you all are priests. அட உங்களை பத்தி ஒரு நல்லது சொன்னா ஆமென் சொல்லி கரங்களை தட்டுங்க. And I'm telling something nice about you. நான் சொல்கிறேன் ஒவ்வொருவரும் ராஜாக்களும் ஆசாரியர்கள். And each one of you are kings and royal priests. ஒவ்வொருவரையும் நீங்க அப்படி கவனிக்கணும். And you must treat each other. நான் முதல்ல சொல்லிருக்கானாலும் திரும்ப சொல்லுகிறேன். I said it to you again, I'm saying it now. வீட்டில நீங்க வச்சிருக்கிற VIP கண்டு வச்சிருக்கிற பிளேட், VIP கண்டு வச்சிருக்கிற கப், VIP கண்டு நீங்க வச்சிருக்கிற ஒண்ணுமே நீங்க ஒரு காலமும் யூஸ் பண்ண போறது இல்ல. ஏனென்றா உங்க வீட்டை VIP வர போறதே இல்ல. See all the plates and all the good things that you're keeping for a VIP is never going to be used. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் உங்க வீட்டை வர்ற VIP யாரென்றால் சபையை சேர்ந்த ஒரு சகோதரன் உங்க வீட்டை வந்தா தடல்படல் VIP கப் அவனுக்கு, VIP பிளேட் அவனுக்கு, VIP சாப்பாடு அவனுக்கு. ஏன்னா உங்களுக்கு VIP அவன்தான். The only number what VIP coming to your house is the brothers and sisters in a church. So use it. சொல்லுங்க ஆமென். ஆமென். ஹalleluya. Hallelujah. அட பழக and make that a habit. சில உடுப்பு வச்சிருப்பீங்க. And you have certain clothes. இது ஃபங்க்ஷனுக்கு போற உடுப்பு. And you will use it for function only. ஃபங்க்ஷன் வரவே வராது. And you will never have a function. நான் ஃபங்க்ஷன் வந்தாலும் சில நேரங்கள சொல்லவே மாட்டாங்க. And even if a function comes nobody will. பிற என்ன ஃபங்க்ஷன்? Then why you need to have function? எங்களுக்கு ஃபங்க்ஷன் சண்டே சர்வீஸ் தான். And for us the function is Sunday service. எங்களுக்கு ஃபங்க்ஷன் உபவாச கூட்டம் தான். And for us function is our fasting and prayer. பெஸ்ட் ஆனது சர்ச்சுக்கு போடுங்க. And wear the best to the church. சொல்லுங்க ஆமென். ஆமென். அங்க ஒரு மாப்பிள்ளை பொம்பளையோட அப்பா அம்மா தான் அந்த கல்யாண வீட்டுக்கு தெரியும், கல்யாண வீட்டுல தெரியும். And in a wedding you can only see the mom and dads of the bride and groom. அவள் நாலு பேர் தான் உங்களுக்கு தெரியும், கூப்பிட்டுப்பார்கள். And you can only see them four. அங்க நீங்க என்னத்தை போட்டுட்டு போய் என்ன பிரயோஜனம்? And what's the point of you wearing the best clothes? போகுற உங்களுக்கு அந்த மாலையா போட்டு அனுப்ப போறோம். ஐயோ இப்படி வந்தீங்க. யாருக்கும் தெரியும் யாரோ வந்தது போகுது அவ்வளவுதான். Are they going to give you a special treatment when, just because you wore the best clothes to that wedding? அங்க ஆரவங்களை கவனிச்சிருக்காங்க. No one's going to respect you there. நாங்களா எல்லாம் போய் போட்டோ எடுத்து ஈயண்டு சிரிச்சு போட்டோ எடுத்து வெக்கம் கட்ட வாழ்க்கை. நான் உங்களுக்கு சொல்றேன் சபைக்கு வரும் பொழுது நான் அதுக்காக நாங்க பார்த்து பயப்படுற அளவுல வரப்படாது. அதுக்கு ஒழுங்கு இருக்கு. சபை எங்கட சபை நான் அங்க சொன்னேன் இங்க சொன்னனும் தெரியாது. இங்க சொன்னேன் என்ன அலங்காரத்துக்கு எங்கட சபை இது இல்லை, தடை இல்லை. ஆனா புருஷனே வெறுற அளவுக்கு இருக்கப்பட வீட்டுல பிள்ளை ஆமா பயந்துடக்கூடாது. அப்படி வரணும். And to this church you can wear whatever you need, the good ones, but make sure that is appropriate. Hallelujah. Hallelujah. சார் நான் டைமுக்கு முடிக்கணும்னு வைராக்கியமாய் வந்தேன். I came today to finish on time. உங்களை நீங்கள் மதியுங்க. And please respect your own self. நீங்கள் அவ்வளவு விலையேற பெற்றவர்கள். And you have been highly regarded. திரும்ப சொல்லுகிறேன் நீங்கள் அவ்வளவு விலையேற பெற்றவர்கள். And you are highly regarded. சில பேருக்கு விளங்காதவர்களுக்கு தட்டி சொல்லுங்க நீங்கள் அவ்வளவு விலையேற பெற்றவர்கள். You are highly regarded. உங்களை நீங்க நேசிச்சா. And if you love yourself. மற்றவர்களை நேசிக்க வேண்டாம். And you can love others. நேசிக்க முடியும். And it's possible for you to love others. சொல்லுங்க ஆமென். ஆமென். கிறிஸ்துவுக்குள்ளாக. And in Jesus. நான் என்னை மதிக்கிறேன். And I'm respecting myself. அதனால் என் சகோதரனை மதிக்கிறேன். And because of that I'm respecting my brothers. சொல்லுங்க ஆமென். My pastor. ஏனென்றால் same ரத்தம் தான் எங்கள் ரெண்டு பேரையும் கழுவி இருக்கு. Because the same blood is going through us. ஆமென். ஆமென். அதனால தான் குடும்ப முகாமில் நான் சொல்ற காரியம் கணவன் மனைவியை, மனைவன் மனைவி கணவனையும் மதிக்கப்படாது. That's why I say in family camps, respect husband and wife one another. Wife ஜன்னலால பாக்கிக்குள்ள புருஷன் வேலையால வரையக்குள்ள. And as a wife is looking through the window as the husband is coming, உள்ளம் சொல்லும் இந்த வருது. The heart would say, here he comes. என்னது? இந்தா. There he comes. அப்படி இருக்கவே கூடாது. Don't be like that. சொல்லுங்க ஆமென். ஆமென். வர போறா ரெண்டா வீடு க்ளீனா இருக்கணும். And if he is coming make sure the house is clean. சொல்லுங்க ஆமென். ஆமென். சாப்பாடு சும்மா கமகமண்டு சுடும் சுட்டு கொண்டிருக்கணும். And the food has to smell nice. சொல்லுங்க ஆமென். ஆமென். நீங்க முகத்தை கழுவி தலைய இழுத்து நிக்கணும். And you have to wash yourself and comb your hair. ஆமென். ஆமென். கொஞ்சம் ஓடிக்கொண்டு இருந்தா அதை எடுத்து இப்படி தட்டிட்டு நிக்கணும். Yes make sure put the